என் அன்பு பிள்ளையே, உன் சாயப்பா எப்போதும் உன்னுடன் இருப்பேன். குழந்தையே, என் செல்ல பிள்ளைகளுக்கு எந்த ஒரு சோதனையும் அதிகமாக நான் கொடுக்க மாட்டேன். உன்னை காக்கும் கவசமாக எப்போதும் நான் இருப்பேன். உன் துயரங்களை அகற்றுவதற்கு உன் இல்லத்திற்கு நான் இன்று வரப்போகின்றேன். எதற்கும் கலங்காதே. மிகப்பெரிய வெற்றிகரமான மங்கள செய்தி உன்னை நோக்கி வரப்போகின்றது. உன் கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கப் போகின்றது. மனதை பூந்தோட்டமாக வைத்திருங்கள். அதில் குப்பைகள் விழுந்தாலும் உரமாக மாற்றிக்கொள்ளலாம். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டே வழிகள் தான். ஒன்று, சூழ்நிலையை மாற்றுங்கள். இல்லையென்றால் சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் மாறிவிடுங்கள். சோம்பல் உன்னை ஏமாற்றாமல் பார்த்துக்கொள். ஏனெனில் அதற்கு ஒரு நாளை கொடுத்தால் அது அடுத்த நாளையும் திருடிக்கொள்ளும். சோம்பேறித்தனத்திற்கு என்றும் அடிமையாகாதே குழந்தையே. நமக்கு எதை கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்று இறைவனுக்குத்தான் தெரியும். எப்போது நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன்வருகின்றாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகின்றாய். அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள் குழந்தையே. உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகின்றாய். அதை நான் நடத்தி காட்டுவேன். என் குழந்தையாகிய நீ என்னை நினைத்துக் கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவது எனது கடமை. வெகு விரைவில் இது நிச்சயமாக நடக்கும் குழந்தையே. கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். என்னை நீ பிடித்துக்கொள். உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். எனக்கு அழிவேது? எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. பொறுத்திரு, இனி நடக்கப் போவதைப்பா. நான் உனக்காக புன்னகைத்துக் கொண்டு காத்திருக்கின்றேன் குழந்தையே. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். சந்தோஷம் என்பது நீ வாழும் இடத்தில் இல்லை, நீ வாழும் விதத்தில் தான் உள்ளது. உழாத நிலம் கெடும், உழைக்காத உடல் கெடும், இறைக்காத கிணறு கெடும், இரக்கமில்லாத மனிதம் கெடும், குளிக்காத மேனி கெடும், குளிர்ந்து போனால் உணவு கெடும், துடிப்பில்லாத இளமை கெடும், பொய்யான அழகும் கெடும், கடன்பட்டால் வாழ்வு கெடும் குழந்தையே. வாழ்ந்தவனுக்கு அனுபவம் பதில் சொல்லும், வாழ்பவனுக்கு காலம் பதில் சொல்லும், வாழப்போகின்றவனுக்கு மனம் பதில் சொல்லும். உன்னை பாதுகாத்து வழிநடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. நீ இருக்கும் இடத்தில் எந்த நோய்களையும் உன்னிடம் நெருங்க விடமாட்டேன் குழந்தையே. நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி எறி. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தை நான் தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை நீ உணர்ந்து கொள்வாய் குழந்தையே. துணையாக நிற்பது உன் சாகி என்றால் எதிரில் நிற்பது யார் என்ற கவலை உனக்கு தேவையற்றது. உனக்கான விடியல் கூடிய விரைவில் பிறக்க உள்ளது. அதற்கான வேலைகளை நான் துவங்கிவிட்டேன். சந்தோஷமாக இரு. அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கும். உன்னை விலக்கியவர்களை தேடாதே, விரும்புபவர்களை தேடு. உனக்கு தேவையானதை விட அதிகமாகவே கிடைக்கும் அன்பும் மரியாதையும். மாற்றங்களை மாற்ற முடிந்தாலும் மாறியவர்களை ஒருபோதும் மாற்ற முடியாது குழந்தையே. அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, புரியாத இடத்தில் அனைத்துமே குப்பைத்தான். அன்பு குழந்தையே, யார் என்ன பேசினாலும் கவலைப்படாதே. அவர்களை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் குழந்தையே. நீ தவறு செய்யாமல் எதற்காக கலங்குகின்றாய்? என் அனுமதி பெற்று சென்ற உன்னை நான் எப்படி சிக்கலில் மாட்டி விடுவேன்? இந்த நேரத்தில் தான் உனக்கு தேவையானதை ஒப்படைத்து அனைவரிடமும் உன் புகழை உயர்த்தப் போகின்றேன். நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று கவலைப்படாதே. சோர்ந்து போகாதே. காரணம் இல்லாமல் எதுவும் தள்ளி போகாது. இன்று நடக்கவில்லை என்றாலும் நிச்சயம் நாளை நடக்கும். நம்பிக்கையுடன் இரு குழந்தையே. எல்லாம் நன்மைக்கே என்பதை புரிந்துகொள். சில நாட்களில் எல்லாம் சரியாகிவிடும், நல்லதே நடக்கும். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிவேன். இருந்தும் இவ்வளவு வருடம் நான் மௌனமாக இருந்ததற்கு காரணம் அவை தற்போது மீண்டும் உன்னிடமே மிகுந்த பலனோடும் வட்டியோடும்
ஆசிர்வாதத்தோடும் விரைவில் வந்து சேரவிருக்கின்ற சூழல் உருவாகியுள்ளது. கலங்காதே, எந்த சூழ்நிலையிலும் இனி உன்னை கைவிட மாட்டேன். நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உனக்குள் இருக்கும் நானே என்று நீ கண்டு கொண்டால் ஒரு க்ஷண காலத்தில் நீ என்னை பார்க்க முடியும் குழந்தையே. நான் என்ற விஷயத்தை நீ மறந்த அதே வினாடியிலேயே நானாகவே உன் முன்பாக இருப்பேன். உன்னுடைய ஆத்மஸ்வரூபமாக நான் இருப்பேன். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்கி விடாதே. அவர் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பது உன்னை சோதிக்க அல்ல, உன்னால் எவ்வளவு சோதனையை தாங்க முடியும் என்று உணர்த்தவே. பேசும் முன் ஒரு நொடி யோசித்து பாருங்கள். அன்பற்ற ஒரு வார்த்தையை பேசும் முன் பேசவே இயலாதவரை நினையுங்கள். உணவை குறை சொல்லும் முன் பட்டினியாக கிடப்பவரை நினையுங்கள். கணவன் மனைவி சண்டைக்கு முன் துணையின்றி தவிப்பவரை நினையுங்கள். பிள்ளைகளை குறித்து புலம்பும் முன் குழந்தையின்றி வேதனைப்படுவோரை நினையுங்கள். சொந்த வீடு இல்லையென எரிச்சல் படும் முன் வீதியில் வாழ்பவரை நினையுங்கள். வேலையை குறித்து சலிப்படையும் முன் வேலையின்றி கஷ்டத்தில் வாடுவோரை நினையுங்கள். வாழ்க்கை என்பது கடவுள் தந்த நன்கொடை. அதை சந்தோஷமாக வாழ, அனுபவிக்க, கொண்டாட, நிறைவேற்ற கற்றுக்கொள்ளுங்கள். தேங்கி கிடக்கும் குட்டைத்தான் கல்லெறிந்தால் கலங்கும், ஓடும் நதி கலங்குவதில்லை. இயங்கிக் கொண்டே இரு. எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது குழந்தையே. திறமைகளை வளர்த்து பொறுமையினை பெருக்கி கோபத்தை கட்டுக்குள் வைத்து வாழ்பவனுக்கு எங்கும் எதிலும் வெற்றி நிச்சயம். போதும் இறைவா, வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய மொத்த வழிகளையும் இந்த சிறு வயதிலேயே அனுபவித்து விட்டேன். போதும், இனி என்னால் தாங்க முடியவில்லை என்று நீ அழும் அழுகையை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் குழந்தையே. கவலை கொள்ளாதே, உனது கண்ணீரை எனது கைவிரல்கள் துடைக்கும். அதை நீ நிச்சயமாக உணர்வாய். உனது கஷ்டங்கள் அனைத்தும் தீரப்போகின்றது. உன் தந்தையாகிய இந்த சாகி என்றும் உனக்கு துணையிருப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை அவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகி விடுவதே சிறப்பான பதிலடி குழந்தையே. ஒரு உண்மையான அன்பு எவ்வளவு தான் காயப்பட்டாலும் அது மறுபடியும் உன்னை இன்னும் அதிகமாக நேசிக்குமே தவிர ஒரு நாளும் உன்னை விட்டு விலகி செல்லாது. மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒரு முறைத்தான் கொல்லும், மனக்கவலை நொடிக்கு நொடி கொல்லும். இரவுக்கு பின்னால் பகலை தருகின்ற கடவுள், குளிருக்கு பின்னால் வெயிலை தருகின்ற இறைவன் நிச்சயமாக ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்னாலும் சந்தோஷத்தை தருவான் என்பதை மறந்து விடாதீர்கள். வசதியாய் வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று உழைப்பதே சிறந்தது. எதிர்த்து சண்டையிடுவதற்கு அதிக புத்திசாலித்தனம் தேவையில்லை குழந்தையே. புரிந்து கொண்டு விட்டுக் கொடுப்பதற்குத்தான் அதிக புத்திசாலித்தனம் தேவைப்படுகின்றது. வாழ்க்கையில் வெற்றி பெற நல்ல நண்பர்கள் தேவை. வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற ஒரு எதிரியாவது தேவை. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று உன் மனம் உணரத் தொடங்கிவிட்டால் வாழ்வு என்பது உனக்கு ஏற்றது போல் மாறுவதையும் உன்னால் நிச்சயமாக உணர முடியும். என் தங்கமே, தைரியமாக இரு. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக உன் தந்தை நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து இருந்து விடாதே. வேண்டுமென்றே சாத்தும் கதவை ஒருபோதும் மீண்டும் தட்டாதே. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மரியாதை இல்லை என தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே நல்லது. ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டுமென்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதியில்லாத ஒன்றை பற்றி யோசித்து நம் நிம்மதியை இழந்துவிடக்கூடாது. அன்பை பிச்சை எடுக்கக்கூடாது. அக்கறையை கேட்டு வாங்கக்கூடாது. தனித்து போராடி கரை சேர்ந்த பின் திமிராய் இருப்பதில் தவறேதும் இல்லை குழந்தையே. நம் திறமைகளை திறப்பதற்கான சாவி தொடர் முயற்சித்தானே தவிர வலிமையோ அறிவு கூர்மையோ அல்ல. தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திருந்துவர். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்துபவர்கள் என்றுமே திருந்த மாட்டார்கள். நிம்மதி இருந்தால் நிமிடம் கூட வீணாகாது. நிம்மதி இல்லாவிட்டால் நிமிடம் என்ன, வாழ்நாள் வீணாகிவிடும் என்பதை மறந்து போகாதே. நேரத்திற்கு தகுந்தாற்போல் மாறும்
பச்சோந்தி குணம் கொண்ட உறவுகளோடு ஒட்டி இருப்பதை விட தன்னம்பிக்கையோடு தனியாக நின்று விடலாம். எல்லா கோபங்களையும் அர்த்தமற்றதா எண்ணி பாருங்கள். இழப்பே இருக்காது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை. திடீர் என்று வரும் திருப்பங்கள் தான் பலவற்றை நமக்கு கற்றுத்தருகின்றன. நல்ல அனுபவமாக நம்பிக்கையை விட நல்ல நண்பன் இல்லை, சிந்தனையை விட சிறந்த ஆசிரியரும் இல்லை. சிந்திக்காத வாழ்க்கை சிகரம் தொடுவதில்லை. சிந்திக்காத பிரச்சனை என்றும் நம்மை சிந்திக்க வைப்பதில்லை. உன் இப்போதைய நிலை கண்டு துவலாதே, நம்பிக்கையை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள், உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். எதற்கும் கலங்காதே குழந்தையே, மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும். மகான் போல வாழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நிராசையாக போனாலும் பரவாயில்லை. எப்போதும் உயர்ந்த இலக்குகளை குறிவையுங்கள். நீ எதை தேடுகின்றாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது நடக்கும். துன்பத்தை அனுபவித்த காலத்தை மறந்துவிடு. ஆனால் அது உனக்கு கற்பித்த பாடத்தை மறந்து விடாதே. கூடிய விரைவில் நல்ல செய்தி உன்னை தேடி வரும் குழந்தையே. என்னை முழுமையாக நம்பு. வேறு ஒருவர் மூலமாக உன் கோரிக்கை நிறைவேறும். உன் குருவுக்கு முக்கன் உடைய தேங்காயை நைவேத்தியம் செய். என் பார்வை என்றும் உன்மீது தான், என் கவனமும் உன்மீது தான். கலங்காமல் காத்திரு. உன் சாயப்பா, நான் உன் வாழ்வில் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவேன். என்னை அன்புடன் அழைப்பவர்களுக்கு ஒருபோதும் ஏமாற்றம் என்பது இல்லை. அன்பாக இருக்க வேண்டிய இடத்தில் அன்பாக இரு. அடங்கி போக வேண்டிய இடத்தில் அடங்கிப்போ. எங்கு திமிராக இருக்க வேண்டுமோ அங்கு திமிராகத்தான் இருக்க வேண்டும் குழந்தையே. அதில் தவறேதும் இல்லை. ஜெயிக்கும் வரையில் தன்னம்பிக்கை அவசியம். ஜெயித்த பிறகு தன்னடக்கம் அவசியம். உள்ளது எதுவோ அதை இறைவன் கொடுத்ததாக எண்ணி மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அதை இனிமேல் இறைவன் கொடுப்பான் என்று நம்பிக்கையோடு இரு. சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவனை முழுமையாக நம்புங்கள். ஏனென்றால் நமது பெரிய கஷ்டங்களை நீக்குபவன் அவன் மட்டுமே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்தத்தானே தவிர உன்னை சோகப்படுத்த இல்லை என்பதை நினைவில் கொள். என்னிடம் உள்ளவன் கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டான். மாறாக என் சாயப்பாவை மீறி என்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பான். நம்பிக்கை மற்றும் பொறுமை, இந்த இரண்டும் இருந்தால் உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்கும் குழந்தையே. எதற்கும் கலங்காதே. உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன் குழந்தையே. என்னை நம்பு, பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க உனக்கு நான் உதவுகிறேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவை எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் கஷ்டத்தின் போது உன்னை கைவிட்டவர்களுக்கு நன்றி சொல் குழந்தையே. அவர்கள் கைவிட்டதால் தான் உன்னையே நீ அடையாளம் கண்டு கொண்டாய். யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் என்னிடம் கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும். கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.